வணக்கம் அன்பின் இனி தமிழ் மக்களே. மணி சரியாக பார்த்தா அப்படின்னாக்கா 6 மணி ஆயிடுச்சு. புறாக்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, அரிசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதை வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய இது மெயினான சிட்டி, பிஸியான சிட்டி அந்தமான் போர்ட் பிளேயர். விடிய காலையிலே வந்துடுங்க, வந்து ஒரு 7-7:30 வரைக்கும் இருக்குங்க. காலைல 4:30 மணிக்கு வந்துடுங்க. அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு ஏரியாவுக்கு கிளம்பியிருக்க வரவுங்க அதான் சாப்பாடு பிஸ்கட்டு எது போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. அதை வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய. முடிஞ்ச மட்டும் பறவைகள் மிருகங்களை பாதுகாக்குங்க. ஏன்னா அதான் மனுஷன் வாழ்க்கைக்கு ஆதாரம். அது இல்லை அப்படின்னாக்கா மனுஷ வாழ்க்கை இல்லை. அதை கண்டிப்பாக எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இயற்கையான வாழ்க்கை தான் வாழ்க்கை, மற்றதெல்லாம் செயற்கை தான். இப்போ நம்ம வர எல்லாம் குளோனிக் முறையில் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இயற்கையான இதை இயற்கை மாதிரி வராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆமாம், அந்தமான் போர்ட் பிளேயர் மெயின் பஜாரு சிட்டிலாம் காலியாக கிடக்கு. ஆமாம், இன்னும் யாரும் வரல. 8-8:30 மேலே தான் வருவாங்க. இன்றைக்கி வாரத்தில் முதல் நாளில் அதான். ஓகே நண்பர்களே, மறக்காமல் பேர் உங்கள் அன்பை ஆதரங்க இருக்க. நன்றி, வணக்கம்.